ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான் லவ் பேர்டோட கேஜ் வந்து மேக் பண்ண போகிறேன்னு. அதான் இப்போ செய்ய போகிறோம். நம்ம வந்து அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். 3 அடி அகலம், ஹைட் வந்து 2 அடியில் செய்ய போகிறோம். அப்புறம் வலையெல்லாம் எல்லாத்தையும் மார்க் பண்ணி கரெக்டாக அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வச்சுருக்கோம். மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு அதை கிளிக் பண்ணி பார்த்துருங்க. எல்லா கம்பையுமே வெட்டியாச்சு. அதுக்கப்புறம் வெட்டின கம்பு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஆணி அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். வலையும் சேர்த்து அப்படியே அதுக்குள்ளே வச்சு ஆணி அடித்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ இதுக்கெல்லாம் கேப்புக்கெல்லாம் கட்டு கம்பி வச்சு கட்டுறீங்களா?